அன்பு நண்பர்களுக்கு கனிவான வணக்கங்கள். உழவன உலகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டத்திலிருந்து குத்தகைக்கு வந்துள்ள ஆட்டுப்பண்ணை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த புதிய வீடியோக்கள் தவறாமல் கிடைக்கும். குத்தகைக்கு வந்திருக்கிற இந்த ஆட்டுப்பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகாவில் பாவூர் சத்திரம் அருகில் கிருஷ்ணபேரி என்ற கிராமத்தில் இந்த பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த பண்ணை வந்து பார்த்திங்கன்னா 1.25 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு, போர்வெல், ஃப்ரீ இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் இருக்குது. ஆடுகள் வளர்ப்பதற்கு 21x60 சைஸில் கொட்டகை இருக்குது. தீவன பயிர்கள் பயிடுவதற்கு நல்ல தண்ணீர் வசதியோட நிலம் இருக்குது. நல்ல சாலை வசதி இருக்குது. தீவனம் பயிடுவதற்கு நிலம், தண்ணீர் மற்றும் செட் வசதி இருப்பதனால உடனடியாக ஆடு, மாடு, கோழிகள் போன்றவை வளர்ப்பதற்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு பொருத்தமான இடமா இருக்கும். இந்த பண்ணையோட குத்தகை தொகை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 3 லட்சம் சொல்கிறாங்க. குத்தகை காலம் வந்து 3 வருடங்கள். இந்த 3 வருட குத்தகை காலம் முடிந்தவுடன் குத்தகை தொகை வந்து திருப்பி அளிக்கப்படும் சொல்கிறாங்க. நீங்கள் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகாவில் ஆடு, மாடு, கோழி வளர்ப்பதற்கு குத்தகைக்கு ஒரு இடம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்கலாம். குத்தகைக்கு வந்துள்ள இந்த பண்ணையை பற்றி மேலும் தகவல்கள் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த பண்ணையை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ பண்ணையோட உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இதேபோன்று உங்களுடைய எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனல் மூலமாக விற்பனை அல்லது குத்தகைக்கு விடுவதற்கு 8220247587 என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்ல ஆதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.